அகத்திக்கீரை. சத்து மிகுந்த கீரைகளுள் அகத்திக்கீரை ஒன்று. உடலில் ஏற்படும் மூலாதாரமான நோய்களை குணமாக்க வல்லது. இதில் வைட்டமின் ஏ என்ற உயிர்ச்சத்தும், புரதம், இரும்பு மற்றும் சுண்ணாம்பு சத்தும் ஏராளமாக உள்ளன. உடலின் வெப்பத்தை தணித்து குளிர்ச்சியை தரவல்லது. கண்களில் எரிச்சல் இருந்தாலும் அதை நீக்கி குளிர்ச்சியை கொடுக்கும். இரத்த கொதிப்பு என்பது பல தொல்லைகளை அளிக்க வல்லது. அவர்கள் அகத்திக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வர இரத்த கொதிப்பு குறையும். உஷ்ணத்தினால் ஏற்படும் காய்ச்சல், வறட்டு இருமல், தும்மலையும் போக்கும். பித்த தொடர்பான வாந்தி, கிறுகிறுப்பு போன்ற தொல்லைகளிலிருந்தும் நிவாரணம் அளிக்க வல்லது. வாத நோயை நீக்கும். காபம் அதிகரிப்பு இருந்தாலும் குறைக்கும் ஆற்றல் இதற்குண்டு. இதயம், மூளை, கல்லீரல் மற்றும் ஜீரண மண்டல உறுப்புகளுக்கு வலிமையை அளிக்க வல்லது. கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டால் அதை குணமாக்க அகத்திக்கீரையை வேக வைத்து அதன் சாறுடன் சிறிது தேன் கூட்டி சாப்பிடலாம். அகத்திக்கீரையை சாம்பார் வைத்து சாப்பிடுவர். இதனையே அரிசி கழுவிய நீருடன் கலந்து சூப் தயாரித்து சாப்பிடலாம். இதை தோட்டியும் சாப்பிடுவார். அகத்திக்கீரையை சமைப்பதற்கு முன் நன்றாக நீரில் அலசி கழுவ வேண்டும். பின் அதை நன்றாக வேக வைத்து பின்னர் உண்ண வேண்டும். அகத்திக்கீரையை வாயிலிட்டு நன்றாக மென்று தின்ன வேண்டும். அரைகுறையாக சாப்பிட்டால் அஜீரணம் ஏற்பட்டுவிடும். அகத்திக்கீரைக்கு விஷத்தை முறிக்கும் சக்தியும் உள்ளது. வயிற்றிலுள்ள புழு பூச்சிகளை கொல்லும். மதுபான பழக்கம் உள்ளவர்களுக்கு அகத்திக்கீரையை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.